நான் ஆசிச அம்பிகை. அன்பு பெரியப்பா வணக்கம். தமிழாய் வாழ்ந்த தமிழுக்கு என் தமிழ் வணக்கம். நெருநல் உடலொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தது உலர். இது நீங்கள் கற்பித்த குரல். நெருநல் உடலொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலர். இது நீங்கள் எனக்கு கற்பித்த குரல். இந்த குரலின் பொருளை உணர்த்தவா இப்படி ஒரு செயல்? சொந்தப்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, இப்படி எந்த பாவும் எனக்கு வராதப்பா. பெரியப்பா ஆசி உண்டு. அதனால் பெரியப்பா புகழ் பாட்டி புகழ் போட்டி சொந்தப்பா பாடுகிறேன். சொந்தப்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, இப்படி எந்த பாவும் எனக்கு வராதப்பா. ஆனாலும் பெரியப்பா ஆசி உண்டு. அதனால் பெரியப்பா புகழ் போட்டி சொந்தப்பா பாடுகிறேன். எந்தப்பா? நான் தாய் பார்த்து வளர்ந்ததை விட உன் வாய் பார்த்து வளர்ந்தவன். ஆம், நான் தாய் பார்த்து வளர்ந்ததை விட உன் வாய் பார்த்து வளர்ந்ததுதான் அதிகம். அதனால் இன்று நான் வாய் மட்டும் அசைக்கிறேன், உனக்கான பாவை நீயே இசைக்கிறேன். நான் வாய் மட்டும் அசைக்கிறேன், உனக்கான பாவை நீயே இசைக்கிறேன். காணல் நீர் என்றும் நதியாகுமா? நினைவிருப்பதெல்லாம் இனி நிஜமாகுமா? அழுதிருப்பதால் நடந்ததை புரியாகுமா? குளிர்ந்திருக்கும் நீரெல்லாம் மழையாகுமா? அசைந்து வரும் எல்லாமும் தேராகுமா? காணல் நீர் என்றும் நதியாகுமா? நினைவிருப்பதெல்லாம் இனி நிஜமாகுமா? அழுதிருப்பதால் நடந்ததை பொய்யாகுமா? குளிர்ந்திருக்கும் நீரெல்லாம் மழையாகுமா? அசைந்து வரும் எல்லாமும் தேராகுமா? இங்கு எல்லோரும் இருந்தாலும் அது நீயாகுமா? உன்னை எத்தனை பேர் வாழ்த்தினாலும் அது நானாகுமா? இங்கு எல்லோரும் இருந்தாலும் அது நீயாகுமா? உன்னை எத்தனை பேர் வாழ்த்தினாலும் அது நானாகுமா? நீங்கள் பாடுபட்டு முன்னேறிய வகையா எங்கள் வருங்கால பாட்டுக்கான தொகையா? நீங்கள் பாடுபட்டு முன்னேறிய வகையா எங்கள் வருங்கால பாட்டுக்கான தொகையா? உண்மையில் சொன்னால் நீங்கள் வேட்டி சட்டையோடு வாழ்ந்த செந்தமிழ் நகர். நீங்கள் வேட்டி சட்டையோடு வாழ்ந்த செந்தமிழ் நகர். உங்கள் தேவி தமிழ் புலமைக்கு யார் என்று நிகர்? அன்பின் நீங்கள் தானாய் வளர்ந்து தருவானவர். நீங்கள் தானாய் வளர்ந்து தருவானவர். அன்பின் அறிவின் ஓர் உருவானவர். நீங்கள் தானாய் வளர்ந்து தருவானவர். அன்பின் அறிவின் ஓர் உருவானவர். என் குருவுக்கே குருவானவர். இலக்கணம் சிதையாதது உங்கள் சொல்லாட்சி. அதனால் எந்த வேளையும் உங்கள் அரசாட்சி. நீங்கள் பேசிய காலம்தானே தமிழுக்கு நல்லாட்சி என்றே புகழ் பலரும் அறிஞர்கள் மனசாட்சி. இலக்கணம் சிதையாதது உங்கள் சொல்லாட்சி. அதனால் எந்த வேளையிலும் உங்கள் அரசாட்சி. நீங்கள் பேசிய காலம்தானே தமிழுக்கு நல்லாட்சி என்றே புகழ்பாடும் அறிஞர்கள் மனசாட்சி. நேர் வகையெடுத்த தலை நேரிசை, வளர்வரை நெற்றியோ நிறையசை. நேர் வகையெடுத்த தலை நேரிசை, வளர்வரை நெற்றியோ நிறையசை. அதனால் உங்கள் திருமுகமே தனி சீர். தீர்க்கமான விழிகள் சிலேடை. உங்கள் தீர்க்கமான விழிகள் சிலேடை, இருவிழி ஓர்பார்கள். பாந்தமான பேச்சு வெண்பா. உங்கள் பாந்தமான பேச்சு வெண்பா. தலை தட்டியதே இல்லை. களிர்பாத நடையோ அந்தார், அத்தனை கம்பீரம். களிர்பாத நடையோ அந்தார். உண்மையில் சொன்னால் நீங்கள் நடமாடும் இலக்கணமாய் வாழ்ந்தவர். நடமாடும் இலக்கணமாய் வாழ்ந்தவர் என்றும் இரவாத இலக்கியமாய் வாழ்ந்தவர். நீங்கள் மருந்து உண்ணுவதே தனியழகு. நீங்கள் மருந்தை உண்டதே ஒரு விருந்தை போலதான். மாத்திரைகளை ஒவ்வொன்றாக எடுத்து அதைகளை அளவுக்கேற்ப பிரித்து ஒரு குட்டி கிண்ணத்தில் அதை விரித்து அண்ணாந்து பார்த்து ஒவ்வொன்றாக நீங்கள் விழுங்குவது. ஒவ்வொன்றாக மாத்திரைகளை எடுத்து அவைகளின் அளவுக்கேற்ப பிரித்து ஒரு குட்டி கிண்ணத்தில் வைத்து அண்ணாந்து பார்த்து ஒவ்வொன்றாக நீங்கள் விழுங்குவது. அப்பப்பா, எப்படி ஒரு ரசனை! அது என்ன மாத்திரைகள் மீது உங்களுக்கு அப்படி ஒரு கவனம்? யோசித்து பார்த்தேன். அது என்ன மாத்திரைகள் மீது உங்களுக்கு அப்படி ஒரு கவனம்? நீங்கள் தமிழாசிரியர், மாத்திரைகள் மீது கவனம் இல்லாமல் இருக்குமா? நீங்கள் தமிழாசிரியர், மாத்திரைகள் மீது கவனம் இல்லாமல் இருக்குமா? நீங்கள் வற்றாமல் வார்த்தைகள் சொல்றதா அக்ஷர பாத்திரம் என்றும். நீங்கள் வற்றாமல் வார்த்தைகள் சொல்றதா அக்ஷர பாத்திரம். எல்லோர் வயிற்றையும் நிரப்பும் அக்ஷய பாத்திரம். என்னாலும் எல்லா வயிற்றையும் நிரப்பிய அக்ஷய பாத்திரம். அறிவுசார் உலகில் என்றென்றும் நீங்கள் இலக்கிய இமயம்.
தடையில்லாத இணையம். அறிவுசார் உலகில் என்றும் நீங்கள் இலக்கிய இணையம். அன்புடன் உறவுகளை என்றும் இணைக்கும் தடையில்லா இணையம். அழகான தமிழோடு அளவான சொல்லோடு உனக்காக ஒரு கவிதை தந்தேன். இன்று நீ இல்லை நான் தவித்து நின்றேன். ஊரோடு உறவோடு முனைவாட்டும் பேரோடு இங்கு நான் சேர்ந்து வந்தேன். ஆனால் நீ இல்லை நான் தனித்து நின்றேன். எப்போதும் சிரித்திருக்கும் எதுகேட்டும் ரசித்திருக்கும் உன் பொன்னான முகம் பார்க்க வந்தேன். இனி நீ இல்லை நான் மட்டும் நின்றேன். அழகான தமிழோடு அளவான சொல்லோடு உனக்காக ஒரு கவிதை தந்தேன். இன்று நீ இல்லை நான் தவித்து நின்றேன். ஊரோடு உறவோடு முனைவாட்டும் பேரோடு இங்கு நான் சேர்ந்து வந்தேன். ஆனால் நீ இல்லை நான் தனித்து நின்றேன். எப்போதும் சிரித்திருக்கும் எதிரேற்றும் ரசித்திருக்கும் உன் பொன்னான முகம் பார்க்க வந்தேன். இனி நீ இல்லை நான் மட்டும் நின்றேன். பெரியப்பா, உங்களை அறிந்தவர் தெரியும். நீங்கள் அதிகம் நேசித்தது தினமும் வாசிப்பது. நீங்கள் அதிகம் நேசித்தது தினமும் வாசிப்பது விந்தையாக ஒரு யோசனை. ஒருவேளை உங்கள் பூத உடலை பலப்படுத்தி வைத்திருந்தால் உங்கள் இதயம் குடிக்காமல் இருந்திருக்கும், விழிகள் படிக்காமல் இருந்திருக்குமா? உங்கள் பூத உடலை பலப்படுத்தி வைத்திருந்தால் இதயம் குடிக்காமல் இருக்கலாம், உங்கள் விழிகள் படிக்காமல் இருக்குமா? என்றென்றும் நீங்காத நினைவுகளுடன் ஆசிசர் கம்பி பையன் நெருணல் புறநொருவன் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வளவு. நன்றி. அடுத்து அன்பு சகோதரர் திரு அப்பச்சி சபாபதி அவர்கள். இவர் தேவகோட்டையை சேர்ந்தவர். அழகான பட்டிமன்ற நடுவர். புலவரிடத்திலே மிகுந்த மரியாதையோடு அப்பா என்று செல்லமாக அழைக்கிற